தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, ரேடியோ டிரான்ஸ்ஃபார்மர் பழுது தெரிந்து கொள்வது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey there. Subscribe to my channel. And also press this bell icon. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரேடியோவில் பவர் வரலை அப்படின்னு சொன்னால் இந்த ரேடியோவில் கொடுத்துருக்க டிரான்ஸ்ஃபார்மர் பழுதாக இருக்குதா இல்லைன்னு சொன்னால் நல்லா இருக்குதா அப்படின்றத நாம் எப்படி செக் பண்ணி தெரிஞ்சு கொள்வது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த ரேடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு 4 பேண்ட் ரேடியோ. இப்போ இந்த ரேடியோவில் என்ன பழுதாக கொண்டு வந்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏசியில் பவர் கேபிளை கனெக்ஷன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்கு வேலை செய்யுது இல்லையா, இந்த பழுதை சரி பண்ணி தர சொல்லி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நாம் இதை பிரித்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி வயர் கனெக்ஷன் கொடுத்து பயன்படுத்தியிருந்தாங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோவில் கொடுத்துருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் தான் பழுதாக இருக்கணும். அதனால தான் நம்மளுக்கு வேலை செய்யதில்லை. இப்போ நாம் டிரான்ஸ்ஃபார்மரை செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரித்து எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம் இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு ஏசி பவர் கேபிளை கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். ரேடியோ வேலை செய்தா இல்லையான்றதை நாம் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் பாருங்கள், நம்மளுக்கு ரேடியோ ஒன் பண்ணுறதுக்காக சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம் ஒன் பண்ணிட்டோம், ஒன் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் பவர் ஏசி பவர் கேபிளை இந்த இடத்துல கனெக்ஷன் கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் ஏசி பவரில் பவர் கேபிளை கனெக்ஷன் கொடுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே ரேடியோ சுவிட்ச் ஒன் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரேடியோ ஒன் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஃபுல் வால்யூம் வச்சுருக்கிறோம். ஆனால் நம்மளுக்கு ரேடியோ வேலை செய்யலை. இப்போ நாம் பவர் கேபிளை இதிலேருந்து நீக்கிடலாம். இப்போ இதையும் இதிலேருந்து நாம் நீக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேடியோவில் நாம் இந்த இடத்துல பாருங்கள், 2 நீல நிறத்தில் வயர் கொடுத்துருக்குறாங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்துலையும் ஒரு வயர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம் இந்த இதில் இருக்கிற வயரை இதிலேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்ப்போம். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்குதா இல்லையான்றதை செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த 2 வயரையும் நாம் இதில் ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இதில் ரெண்டு நீல வயரும் ஒரு ஒயிட் கலர், அதாவது வெள்ளை நிற வயரும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை நாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர்ற 2 ரெட் கலர் வயர் வருது, சிகப்பு வயர் வருது. இதையும் நாம் செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நான் இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டர் வச்சுருக்கிறேன். எனக்கு இந்த டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டயோடு சிம்பிள் இருக்குது, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸர் சிம்பிள் இருக்குது. இந்த ரேஞ்சில் நான் ஞாபகம் திருப்பி வச்சுருக்கிறேன். நீங்கள் வச்சுருக்கிற டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு ஒரு இடத்துல இந்த டயோடு சிம்பிளும் பஸ்ஸர் சிம்பிளும் இருக்கும். நீங்கள் அந்த ரேஞ்சில் நீங்கள் ஞாபகம் திருப்பி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நான் இதை ஒன் பண்ணிக்கிறேன். ஒன் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறேன். எனக்கு டிஜிட்டல் மல்டிமீட்டர் நல்லா வேலை செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் பாருங்கள், மொத்தமாக 3 வயர் கொடுத்துருக்காங்க. 2 நீல நிற வயர், 2 நீல நிற வயர். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா சென்டரில் 0க்கு ஒரு வெள்ளை வயர் கொடுத்துருக்காங்க. இப்போ நீல வயர் 2ஐயும் செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, இந்த லைன் நல்லா இருக்குது. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா சென்டரில் அதை மாதிரி பார்த்தீங்கன்னா சென்டரில் 0க்காக கிரவுண்டுக்கு அடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் ஒரு வயர் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதுக்கும் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவுட்புட்டில் இந்த லைன் நல்லா இருக்குது. இப்போ நாம் இதில் இருந்த வயர்களை இதிலே ஒட்டிக்கிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் ஏசி இன்புட் வயரை தான் செக் பண்ணி பார்க்கணும்.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வயரை நம்ம செக் பண்ணி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா இந்த அவுட்புட் வயர் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம இன்புட் வயர் தான் செக் பண்ணி பார்க்கணும். இதில் பாருங்கள் 2 ரெட் கலர் வயர் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு ஏசி பவரை இங்கே தான் நாம் இன்புட்டாக கொடுப்போம். இந்த வயரை வந்து இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இந்த வயரை வந்து நாம் செக் பண்ணி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் வயர் கனெக்ஷன் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வருது. பாருங்கள், இதில் வந்து 2 பின் தெரியுது உங்களுக்கு. இந்த பின் 2லையும் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். டிஜிட்டல் மல்டிமீட்டரை பாருங்கள், இதில் நான் வைக்கிறேன். பாருங்கள், நம்மளுக்கு எந்த ஒரு பஸ்ஸர் சவுண்டும் வரலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேயில் வந்து எந்த ஒரு ரீடிங்கும் இல்லை. பாருங்கள், டிரான்ஸ்ஃபார்மரில் அதாவது இந்த ரேடியோவுக்கு பவருக்காக கொடுத்துருக்குற இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா அவுட்புட் லைன் வந்து நல்லா இருக்குது. இன்புட் அதாவது ஏசியே இன்புட்டாக நாங்கள் கொடுக்குற இடம் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து உள்ளுக்கு கோயில் வந்து எரிஞ்சிருக்கு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரேடியோ வந்து ஒன்றாகலை, பவர் ஒன்றாகலை. இப்போ இந்த லைன் வந்து போயிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லைன் வந்து நல்லா இருக்குது. அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ஏசி அவுட்புட் லைன் வந்து நல்லா இருக்குது. ஏசி இன்புட் லைன் வந்து நம்மளுக்கு போயிடுச்சு. மறுபடியும் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் எந்த ஒரு இந்த மாதிரி ஒரு பஸ்ஸர் சவுண்டு வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ரீடிங் எழுத்தில் காட்டணும். பார்த்தீங்கன்னா இல்லை. இப்போ இதில் என்ன பழுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் தான் போயிருக்குது. இப்போ வந்து நாம் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பேட்டரியில் கொடுத்து ஒருக்கா ஒன் பண்ணி பார்க்கலாம் வேலை செய்தா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன் பேட்டரி தான் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதிலேருந்து நான் இப்போ பவர் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிசி பவர் கொடுக்குறது பாருங்கள். இதில் வந்து டிசி 3 வோல்ட் பவர் இல்லைன்னா 4 வோல்ட் பவர் கொடுக்கலாம், இல்லாட்டி 5 வோல்ட் பவரும் கொடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் கிரவுண்டு லைன் இருக்குது. இதில் வந்து நாம் ஒரு வயரை கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாகுது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒன்றாகுது. இந்த அழுக்காத காதல் ரசம் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய திரைப்படங்கள், அந்த திரைப்படங்கள்ல தான் காதலுக்கு மரியாதை நம்ம இளைய தளபதி விஜய் மற்றும் ஷாலினி சூப்பரா பண்ணியிருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ரேடியோ வந்து நல்லா இருக்குது. போட்டில் வந்து எந்த ஒரு பழுதும் இல்லை. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் தான் பழுதாக இருக்குது. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை வந்து இதே மாடலில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா நாம் 5 வோல்ட்டில் ஒரு சார்ஜரை கூட கொடுத்து சரி பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து நாம் செக் பண்ணி பார்த்துட்டோம். நம்மளுக்கு போர்டில் வந்து எந்த ஒரு பழுதும் இல்லை. நம்மளுக்கு வந்து இந்த ஏசி பவர் இன்வெர்ட்டர் டிரான்ஸ்ஃபார்மரில் தான் வந்து நம்மளுக்கு பழுது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொண்டு வந்த கஸ்டமர் வந்து சொல்லியிருந்தார் எனக்கு என்னென்னு கேட்டால், சின்ன ஒரு பழுது தான், இதை வந்து நீங்கள் சரி பண்ணி தாங்கன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இதில் வந்து சின்ன பழுது இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரை வந்து ஃபுல்லாக நாம் புதுசாக மாற்றினா மட்டும்தான் இந்த ரேடியோ வந்து நாம் ரெடி பண்ண முடியும். கஸ்டமர் வந்து நம்மளுக்கு இதை மாற்றி தாங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நாம் மாற்றுவோம், இல்லைன்னு சொன்னால் நாம் மாற்ற போகிறதில்ல. இந்த மாதிரி நண்பர்களே, நீங்கள் வச்சுருக்கிற ரேடியோவில் வந்து இந்த மாதிரி பழுது வந்துச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ள முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.